பார்க்கலாம். சிங்கிள் டோர் பண்ணலாம், டபுள் டோர் பார்க்கலாம் சார். சிங்கிள் டோரே போதும். நீ பிராண்ட் ஏதாச்சும் ஐடியா இருக்குங்களா? பிராண்டு ஆல்ரெடி எல்ஜி யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே சார். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் அப்படிங்களா? சரி வாங்க சார். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ஹையர் இருக்குது, சாம்சங் இருக்குது, எல்ஜி இருக்குது, வேர்ல்பூல் இருக்குது. சரிங்களா? நீங்கள் எது எல்ஜி பாருங்கள். இந்த மாடல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாடல் தான் யூஸ் பண்ணிட்டு இது பார்த்தீங்கன்னா 198 வரும் சார். இது எல்ஜியில் 3 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஸ்டீல் பாடி கொடுத்துருப்பாங்க சார். நீங்கள் மற்ற வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்களா, அதோட ஃப்ரீசர் எவ்வளோ பேர் சார் இருக்கும்? அதெல்லாம் சேம் இதே தான். இது பார்த்தீங்கன்னா எல்ஜியோட இது சார் ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்துருப்பாங்க. இது பண்ணுறப்போ நார்மல் கிளாஸ் தான் கொடுத்துருப்பாங்க சார். இது ஆன்லைன் ரேட் வரும். பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங் சொல்லவே நல்லா மூவிங் மாடல் தான். 2 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டார் 2 ஸ்டார் தான். பேட்டரேஜ் ஸ்டார் ரேட்டிங்னா இது சார் பவர் கன்சப்ஷன் தான் சார், வேற ஒன்றும் இல்லை சார். சார் இதுக்கப்புறம் ஒரு பிராண்ட் இதில் உங்களுக்கு பிடிச்சது எது? இதுவா சார் எங்கே சொன்னால் எது வேணாலும் சொல்லி கை காட்டி விட்டு போய்ட்டோம். நீங்கள் எது விட்டாலும் ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடும் எங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ உங்கள் கஸ்டமர் என்ன சாட்டிஸ்ஃபைடாக தான் எங்களை தர முடியும். இல்லை நான் ஆல்ரெடி எல்ஜி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. உங்களுக்கு இப்போ எது மூவிங்கில் அப்படிங்களா? சரி நான் ஒரு பிராண்ட் சஜஸ்ட் பண்ணேன். ஐடியா இருக்க மட்டும் பாருங்க. சரி. வேர்ல்பூல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹெல்ப்ஃபுல்லாக இந்த வாரம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா பிக் ஃப்ரீசர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க வேர்ல்பூலில். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசரில் மட்டும்தான் கூலிங் கொடுத்துருவாங்க. அந்த ஃப்ரீசரில் கூலிங் கொடுத்து லேமினார் ஏர் ஃப்ளோ மூலமா யூனிஃபார்மாக வெஜிடபிள் ட்ரே வரை வரும். ஒவ்வொரு வெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கேப் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். செகண்ட் பார்த்தீங்கன்னா டஃப் கிளாஸ் போட்டோ ஃப்ரேம். டஃப் கிளாஸ் போட்டோ ஃப்ரேம். இன்கேஸ் லிக்விட் ஐட்டம் எதனா ஊற்றினாலும் வேறு டிபார்ட்மெண்ட் போகாது. இங்கே இருந்தால் டஸ்ட் போட்டு நம்ம இங்கே கிளாத்தை பார்த்து இங்கே க்ளீன் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அனிகோம் பேட். அனிகோம் பேட் இன்கேஸ் வெஜிடபிள் ஆவியாக பாருங்க தண்ணிக்கு ஸ்டோர் ஆகிடும். ஸ்டோர் ஆகிடும்போது நம்ம மேனலாக எடுத்து ரிமூவ் பண்ணால் மட்டும் தான் போகும். அது எல்ஜியில் எல்லாம் சாம்சங் எல்லா பிராண்டில் வந்து நார்மலாக தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல்னா எக்ஸ்ட்ரா வந்து அனிகோம் டஃப் அண்ட் கிளாஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த ஒரு பிராண்ட்லேயும் கொடுத்துருக்காது. இதில் ஒரு ஃபீச்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க சார் சிங்கிள் டோரில். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் 2 ஹவர்ஸ் கூலிங் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பிராண்ட் அது கொடுக்கல. ஏன்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து ஃப்ரீசர் போகிற டியூப் பேர் கேப்லரி டியூப்னு சொல்லுவாங்க. அந்த கேப்லரி டியூப் உள்ள சூப்பர் கோல்டு கேஸ் இன்சர்ட் பண்ணதாங்க 12 ஹவர்ஸ் கூலிங் கொடுக்கும். இன்கேஸ் பார்த்தீங்கன்னா இன்பில்டு இன்வெர்டர். ஏன்னா கரண்ட் வந்தோடனே ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவையோ அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். ஸ்டோர் பண்ணிக்கின்னு நம்ம கரண்ட் ஆஃப் ஆகிட்டாலும் திறந்து மூடும். மாடல் சொல்லுங்கள் சார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 215 இம்ப்ரோ கூலி 215 இம்ப்ரோ ப்ரீமியர் 3H கூல் லிஷா. இந்த காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளில தான் சத்தியோட எக்ஸ்க்ளூசிவ் மாடல் சார். இது இந்த காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,500 அந்த ரேஞ்ச் வரும் சார். 19,500 அந்த ரேஞ்ச் வரும் சார். இது இஎம்ஐ ஸ்கீம்ங்களா? 0 டவுன் பேமெண்ட் வரும் சார். இப்போ பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,119 ரூபா இருக்கும் சார். இது டவுன் பேமெண்ட் 0. வேர்ல்பூலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 0 டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். எல்டி யூஸ் பண்ணி 100 இருந்தால் போதும் சார். கேஷ்பேக் ஆனால் எப்படி சார்? கேஷ்பேக் பார்த்தீங்கன்னா 3,000 இருக்குது. அப் டு இது கிரெடிட் கார்டு இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணீங்கன்னா 3,000 கேஷ்பேக் ஆஃபர் இருக்கு. இந்த சேனலில் எதா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெரிய தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.